Hello friends, welcome to information about pets. இன்னைக்கு டாபிக் என்னன்னா ஷிட்ஸு டாக் அப்புறம் அதோட டீட்டெயில்ஸ் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷிட்ஸு டாகுக்கு வந்து ஃபிஷ், ஸ்வீட் பொட்டேட்டோ, க்ரீன் பீன்ஸ், ப்ளூபெர்ரிஸ் இந்த மாதிரி ஃபுட்ஸ் ரொம்ப பிடிக்கும். இது 10லேருந்து 16 வருஷம் வரைக்கும் உயிர் வாழும். இது வந்து ஒரு டாய் ப்ரீட். இதோட ஹைட் வந்து 11 இன்ச்சஸ் வரைக்கும் இருக்கும். இதோட வெயிட் வந்து 4லேருந்து 7.2 kg வரைக்கும் இருக்கும். உங்களுக்கு ஒரு ப்ளேஃபுல்லாக, இன்டெலிஜென்ட்டாக, கிளவராக ஒரு டாக் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்களும் இந்த டாக் சூஸ் பண்ணலாம். இதோட ஒரிஜின் வந்து சைனா. இது வந்து ரொம்ப அஃபெக்ஷனேட்டிவான டாக். நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு டாக் வளர்க்கணும்னு ஆசை இருந்தாலும் நீங்களும் இந்த டாக் சூஸ் பண்ணலாம். இந்த ஷிட்ஸு டாகில் 3 டைப்ஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. என்ன கலர்ஸ்னால் பிளாக் அண்ட் ஒயிட், ப்ரௌன் அண்ட் ஒயிட், பிளாக், ப்ரௌன், ஒயிட் இது 3 மிக்ஸ்ட் ஆகி 3 டைப்ஸ் ஆஃப் கலர்ஸில் இந்த ஷிட்ஸு டாக்ஸ் இருக்குது. இது வந்து ஒரு ஹேரி ப்ரீட், அதனால் இதுக்கு க்ரூமிங் வந்து ரொம்ப முக்கியம். இது ஹேரி ப்ரீட்னாலேயே பார்க்குறதுக்கு லயன் மாதிரி இருக்கும். இது லசாப்ஸோ, பெக்கிங் கீஸ் அப்படிங்கிற 2 ப்ரீட்லேருந்து கிராஸ் ப்ரீட் ஆகி வந்தது தான் ஷிட்ஸு. இதோட காஸ்ட் வந்து 30,000லேருந்து 35,000 ருபீஸ் வரைக்கும் இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டுட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தொட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பாய் பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம்.